ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேபி கிளிக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான மசாலா மக்ரோனி பாஸ்தா எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவோட எண்டில் ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதையும் பாருங்கள். இப்போ நம்ம மசாலா மக்ரோனி செய்கிறது எப்படின்றத பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் போல் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் அந்த பாஸ்தாலாம் பாயில் ஆகும்போது ஒட்டாமல் வர்றதுக்காக ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். நான் இன்றைக்கி ஃபேவரட் மக்ரோனி பாஸ்தா எடுத்திருக்கேன், 1/2 kg போல் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மக்ரோனியை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக வெந்து வரும். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள் நல்லா வெந்துட்டுருக்கு. தண்ணி கொஞ்சம் தாராளமாக வச்சாதாங்க இது கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக வேகும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக வெந்து வரும். இது இன்னும் கொஞ்சம் வேகலை, நல்லா வேகட்டும். பாருங்கள் இப்போ நல்லா வெந்துடுச்சு. அடுத்து இப்போ நம்ம மசாலா மக்ரோனிக்கு என்னெல்லாம் தேவைன்றதை பார்த்துடலாங்க. நான் ஒரு பிடி அளவு கேபேஜ் எடுத்திருக்கேன், கேரட், ஒரு 2 தக்காளி, கேப்சிகம் 1, நல்ல பொடியாக கட் பண்ணினா ஒரு பிடி அளவு வெங்காயம், பெப்பர், டொமேட்டோ கெச்சப், சோயா சாஸ், க்ரீன் சில்லி சாஸ், இட்டாலியன் சீசனிங், சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொடியாக கட் பண்ணின பூண்டு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ணின ஒரு பிடி அளவு பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணின தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம்.